Welcome back to our channel. All about Moto Tamil. Now SK. Why friends? இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டைட்டில் அடிச்சிருப்பீங்க என்ன வீடியோன்னு சொல்லிட்டு. எஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு வீடியோ பண்ணுறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். டைட்டில் அடிச்சிருப்பீங்க என்ன அன்பாக்சிங் சொல்லிட்டு. எஸ் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னோட டெக் சேனல் மாதிரி அன்பாக்சிங்லாம் வந்து காமிக்க போகிறேன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சேனலில் எதுவும் மாற்றி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அதாவது நம்ம சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது கேஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து வாங்கியிருக்கேன். நம்ம சேனலுக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைமு அதை வந்து உங்கள்கிட்ட வந்து காமிக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ வந்து பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கேஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிகினர் யூடியூபர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து பண்ணுறேன். அதாவது என்னென்னு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சினிமேட்டிக் ஷார்ட்ஸ்லாம் பார்த்து வந்துருப்பீங்க என்னென்னு ட்ரைபாடு. நம்ம சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ட்ரைபாட் வந்து வாங்கியிருக்கேன். ப்ரொஃபஷ்னல் ட்ரைபாட்லாம் கிடையாது, அதை வந்து வாங்கணும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து நல்லா நீ சப்போர்ட் பண்ணி அப்படின்னா கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் வந்து ப்ரொஃபஷ்னல் ட்ரைபாட் வந்து வாங்கிடலாம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு லோ காஸ்ட் ட்ரைபாட் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வாங்கியிருக்கேன், சும்மா இப்போதைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி. அதான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து காமிக்க போகிறேன், சும்மா ஒரு ரிவ்யூ அது வந்து எப்படி இருக்குது, என்னென்ன ஃபீச்சர்ஸ் அது வந்து இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோ வந்து சொல்ல போகிறேன். அன்பாக்சிங் கிடையாது, அதெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணலாம் பார்த்துட்டேன், அதெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எப்படி வீடியோ எப்படி இருக்குது, நல்லா ஸ்டெபிலிட்டி எப்படிலாம் அதெல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்து கீழே காம்பாஸில் காம் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக வாங்கின ட்ரைபாடு. எப்படி இருக்குது, நல்லாயிருக்கா வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இப்போ வந்து வாங்கியிருக்க ட்ரைபாடு வந்து பார்த்திங்கன்னா இதுதான். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு சில ஃபீச்சர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அப்புறம் எப்படி நான் அமேசானில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஆர்டர் பண்ணேன். அதை வந்து எப்படி பேக் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு வந்து காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மேலே கவர், இதில் வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணி வந்து கொடுத்துருந்தாங்க. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைபாடோட அந்த பாக்ஸு. இதுக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா ட்ரைபாட் வந்து இருந்துச்சு. அந்த பாக்ஸுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பேக் மாதிரி சும்மா ஒரு பேகு, சும்மா ஒரு ப்ரொடக்ஷனுக்காண்டி ஒரு பேக் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைபாட் வந்து இருந்துச்சு. அப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மொபைல் ஹோல்டர் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கொடுத்துருந்தாங்க. குவாலிட்டி வைஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓகேன்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் வந்து இருக்குன்றத வந்து நான் வந்து இந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ் நானே இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறேன். எனக்கு சும்மா அவசரத்தில் டக்குன்னு எடுத்து கிழிச்சு போட்டாச்சு. பாக்ஸ் வந்து இப்போ தான் பார்த்திங்கன்னா நானே எடுக்கிறேன். நல்லா தான் கொடுத்துருக்காங்க. அமேசானில் வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்ல, நல்லா பேக்கிங்லாம் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பெரிய டப்பா பேக்கிங் பாருங்கள், இவ்வளோ நல்லா நீளமாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா உடையாத மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. பேக்கேஜிங்லாம் நல்லா தான் இருக்குது அமேசான் பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் இந்த ட்ரைபாடோட பேர் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் tripod 3110. அப்புறம் என்னென்ன ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 3-way பென் ஹேண்டு. அதாவது இந்த லிவர் வந்து பார்த்திங்கன்னா 3 செக்ஷன், அதாவது 3 டைப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 4 செக்ஷன் லெக்ஸு. அதாவது என்னென்னா இந்த லெக் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த கிளிப் இருக்குது தெரியுமா, இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி இப்படி தூக்குனீங்க அப்படின்னா இது வந்து வரும். நான் வந்து அடுத்து காமிக்கிறேன். அது லெக் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நீட்டமாக வந்து வரும். இந்த மாதிரி 4 செக்ஷன் ஆஃப் லெக்ஸு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குயிக் லிவர் லாக்கரு. அந்த லாக்கர் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே வந்து லாக் பண்ணிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஃபீச்சரு. அப்புறம் லப்பரு, லெக் டிப்பு. இந்த டிப்பு வந்து இந்த லெக் டிப்பு வந்து பார்த்திங்கன்னா லப்பர் வந்து கொடுத்துருக்காங்களாம்மா, அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. சைட்லேயும் அதான் வந்து பார்த்திங்கன்னா எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே இங்கிட்ட எடுத்திங்கன்னா ட்ரைபாட் வந்து எப்படி இருக்குன்ற காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டு பார்த்திங்க அப்படின்னா ட்ரைபாடோட மொத்த ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வரும் அப்படின்னு பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது 1020 mm வந்து வருமாமா. அந்த ஃபீட்டு கன்வெர்ட் பண்ணால் எவ்வளோன்னு தெரில, நான் அப்புறம் சொல்கிறேன்.
அப்புறம் சாதாரணமாக வந்து பார்த்தி அப்படின்னா இவ்வளோ இருக்கும். அதாவது இந்த ட்ரைபாட் வந்து இப்படி ஒடுக்கி வச்சிங்க அப்படின்னா 350 mm வந்து பார்த்தி அப்படின்னா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் அகலப்படுத்தி இந்த மாதிரி அகலப்படுத்தி வச்சு அப்படின்னா 345 mm வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 345 mm வந்து இருக்குமாமா. அப்புறம் இது என்னன்னு தெரில. அப்புறம் ட்ரைபாடோட வெயிட் வந்து பார்த்தி அப்படின்னா 420 grams வந்து இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வெயிட் வந்து ஃபீல் ஆகாது. பட் ஓகே, வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்குலாம் வந்து ஃபீல் ஆகாது. செல்ஃபோனை வச்சுருக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் வெயிட் வந்து பார்த்தி அப்படின்னா. அப்புறம் இங்கிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அதான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம ட்ரைபாடுக்கு போயிடுவோம். என்னென்ன ஃபீச்சர் வந்து இருக்குதுன்னு காமிக்கிறேன் அதில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த லெக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தி அப்படின்னா நம்ம வந்து ரிமூவ் பண்ணோம்னா ட்ரைபாடோட மொத்த ஹைட் வந்து பார்த்தி அப்படின்னா இவ்வளோ தான். கரெக்டாக வந்து ஒரு 3 அடி வரும்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஒரு 3 அடி வரும். அதுக்கப்புறம் இதுவுமே வந்து பார்த்தி அப்படின்னா நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஒரு ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதை கொடுத்துட்டு வந்து ரிலீஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து இதையுமே வந்து பார்த்தி அப்படின்னா தூக்கிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 அடி வந்து வரும். இது வந்து டைட் பண்ண முடியல. நான் ஒருத்தன் தான் வந்து பார்த்திங்கன்னா கேமராமே வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் பண்ணிட்டுருக்கேன். அதனால் அவங்க வந்து டைட் பண்ணி காமிக்க முடியலை, சாரி. அப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து நல்லா நின்றுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தி அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இது வந்து எதுக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா இதை வந்து இப்படி லூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கேமரா வந்து எந்த பக்கம் நான் திருப்பிக்கலாம். அப்படி கேமரா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேண்டிலை பிடிச்சி நீங்கள் எங்கிட்ட தான் ரொட்டேட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஸ்மூத்தாக வந்து ரொட்டேட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட வந்து ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அது வந்து எதுக்குன்னு பார்த்திங்க அப்படின்னா இப்படி வந்துக்கிறேன். அதை வந்து எதுக்குன்னு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து லூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த மேலே அந்த மவுண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படி ரொட்டேட் பண்ணுறது கேட்டிங்க அப்படின்னா இந்த லிவர் இருக்குது தெரியுமா, இந்த லிவரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து லூஸ் பண்ணணும். டைட் பண்ணுறேன்னா அது வந்து பார்த்திங்கன்னா லூஸ் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து இப்படி சாய்ச்சிக்கலாம். இப்படி வந்து பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஸ்மூத்தாகவே இருக்குது. ரெஸ்பான்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு மாதிரி பிடிக்கிற மாதிரி இல்லை எங்கேயுமே. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இதாகுது. அப்புறம் இது வந்து எப்படி நீங்கள் இது பண்ணணுன்னு பார்த்தி அப்படின்னா லெக்ஸை வந்து எப்படி ரிமூவ் பண்ணணுன்னா இந்த கிளிப்பை நீங்கள் வந்து இப்படி எடுத்து விட்டுட்டு இப்போ எடுத்தேன் அப்படின்னா கீழே விழுந்துடும். இந்த கிளிப்பை எடுத்துகிட்டு இந்த 3 கிளிப்பு இருக்கா, இந்த 3 கிளிப்பையுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இந்த ஒவ்வொரு ஸ்டிக்காக வந்து இழுத்து விட்டிங்க அப்படின்னா இது வந்து இப்படி நீளமாக வந்துடும். இந்த மாதிரி தான் 3 இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணணும். அப்புறம் ஏன்டா இங்கே வந்து ஏன் டேப் போட்டிருக்கேன்னு கேட்டிங்க அப்படின்னா வாங்கின முதல் நாளே நான் வந்து உடச்சி விட்டேன். அதாவது என்ன பண்ணேன் பார்த்தி அப்படின்னா ட்ரைபாட் வந்து இப்படி இருக்குது. வந்து நான் பாட்டுக்கு இந்த ஒரு லெக்கை மட்டும் பிடிச்சி நான் பாட்டுக்கு தூக்கிட்டேன். இந்த பிளாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கிராக் ஆகிடுச்சு. வந்து லூஸ் ஆயிருமோன்றதுக்காண்டி தான் வந்து நான் வந்து இதை வந்து ஒட்டியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப உடஞ்சி போயிடும். அப்புறம் அதை வந்து மாற்ற முடியாது. இதை தனியாக ஆர்டர் பண்ணி அதை வேறு மாற்றணும். அதனால் நான் வந்து அப்படியே டேப் போட்டு ஒட்டிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் இதோட பில்ட் குவாலிட்டிலாம் எப்படி இருக்குன்னு கேட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து கொடுக்குற ப்ரைஸுக்கு இது வந்து ஓகேவாக இருக்கும். இதோட பில்ட் குவாலிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட பில்ட் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்குற காசுக்கு இது வந்து ஓகேன்ற மாதிரி வந்து டீசெண்டாக கொடுத்துருப்பாங்க. நல்லாயிருக்கும். கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருக்கும். மற்றபடி நீங்கள் ரொம்பலாம் இது ப்ரொஃபஷ்னல் ட்ரைபாட் மாதிரிலாம் நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியாது இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக் குவாலிட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மட்டமாக இருக்க மாதிரி தோணுது எனக்கு. மற்றபடி இந்த அலுமினியம் குவாலிட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம் தான். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம் தான். இங்கே இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அலுமினியம்னா நல்லா இருக்குது. இந்த பிளாஸ்டிக் குவாலிட்டி தான் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து கொஞ்சம் கேவலமாக இருக்குதுன்னு சொல்லலாம். மற்றபடி ஒன்றும் இல்லை. மொபைல் ஹோல்டருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. நல்லாயிருக்குது. அதுக்கப்புறம் சைடில் இதை சொல்ல மறந்துட்டேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லிக்விட் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த லிக்விட் எதுக்குன்னா இந்த பபுள் இருக்குது தெரியுமா, இந்த பபுள் இந்த தெரியுதா, இந்த பபுள் வந்து கரெக்டாக சென்டரில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக ட்ரைபாடை வந்து கரெக்டாக வச்சுருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி சைடெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரைபாடை வந்து சாய்ச்சி வச்சுருக்கீங்க, இந்த மவுண்ட் வந்து கரெக்டாக சென்டராக இல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தம். அது நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காண்டி தான் வந்து அதை வந்து கொடுத்துருக்காங்க. அது மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் நான் வந்து சொல்லிக்கிறேன். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரைபாடோட ரிவ்யூ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். இதோட யூஸர் ரிவ்யூ வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் நல்லா சொல்கிறேன். அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் வந்து சொல்கிறேன். இன்னும் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு வீடியோ இதில் வந்து எடுக்கிறேன். இதுக்கு முன்னாடி எடுக்கலை.
இதுக்கு முன்னாடி நான் வந்து எப்படி வந்து எடுத்துகிட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து நான் எடுத்துக்கிட்டு இருப்பேன் முதல்லாம். இப்போ வந்து ட்ரைபாட் இருந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக எடுத்துருவேன் வீடியோலாம். ஆனால் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரைபாடோட ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ ஃபஸ்ட் வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி சும்மா வந்து நான் வீட்டில் சும்மா எடுத்து பார்த்தேன். வீடியோ வந்து நல்லா தான் இருக்குது. இனிமேல் கொஞ்சம் லாங் டைம் ரிவ்யூ வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் நான் வந்து கொஞ்சம் தனியாக ஒரு வீடியோ வந்து பண்ணுறேங்க செப்பரேட்டாக. அப்புறம் இந்த ட்ரைபாட் வந்து யாராருக்கெல்லாம் யூஸ் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பிகினர் யூடியூபர்ஸ் இனிமேல் ஒரு பிகினர் யூடியூபர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ட்ரைபாட் வந்து யூஸ் ஆகும். கண்டிப்பாக வந்து அவங்களுக்குலாம் வந்துட்டுனா யூஸ் ஆகும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸு இதோட லிங்க்லாம் வந்துட்டுனா பை லிங்க்லாம் வந்துட்டுனா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் வந்து கொடுக்குறேன். வேணும்னு நினச்சி அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து செக் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நான் வந்து எப்படி ட்ரைபாட் வந்து எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ட்ரைபாட் கிடையாது, நானே ஹோம்மேட் ட்ரைபாட் அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை நான் எப்படி வந்து பண்ணேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன். அதேமாதிரி பாருங்கள். நீங்கள் வந்து காசு வந்து கொடுத்து வாங்க முடியாது இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் காசு வந்து சேர்த்து வச்சு தான் வாங்கணும் ப்ரோ. அதுக்கு சேர்த்து வச்சு தான் வாங்கணும். இப்போதைக்கு நான் வந்து சும்மா வீட்லேயே நான் வந்து எப்படி ட்ரைபாட் வந்து மேக் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் வந்து காமிக்கிறேன். அதை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோடேன். இதுதான் வந்து எப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு ட்ரைபாடு கரெக்டாக தெரியுது அவங்களுக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா நான் வந்து முதல் யூஸ் பண்ணிட்டு இருந்த ட்ரைபாடு ஹோம்மேட் ட்ரைபாட். அது எப்படியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி 1 லிட்டர் கேனு வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 2 லப்பர் பேண்ட் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி 2 லப்பர் பேண்ட் வந்து போட்டு செல்ஃபி ஸ்டிக்கு கண்டிப்பாக எல்லா பேட்டையும் வந்து செல்ஃபி ஸ்டிக் இருக்கும். எல்லா பேருமே இந்த செல்ஃபி ஸ்டிக் வந்து வச்சுருப்பீங்க கண்டிப்பாக. அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த லப்பர் பேண்டில் வந்து நல்லா டைட்டாக வந்து ஹோல்ட் பண்ணுற மாதிரி நல்லா வந்து பார்த்திங்கன்னா லப்பர் பேண்டுக்குள்ளே இதை வந்து விட்டு கரெக்டாக நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா இருந்தால் கரெக்டாக நினைச்சா இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வந்து வீடியோ வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கோணலாக வைக்கும். செல்ஃபோன் வச்சிங்கன்னா லைட்டாக வந்து இப்படி கோணலாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக இப்படி சென்டராக ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து சூப்பராக ஸ்டேடியாக வந்து பார்த்திங்கன்னா நிற்கும். அப்படியே கன் மாதிரி நிற்கும். நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து எடுக்கலாம். இப்படி தான் வந்து நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு சின்ன அப்கிரேட் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கேன். ட்ரைபாட் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கேன். உங்களை யார் காசு கொடுத்து நீங்கள் வந்து ட்ரைபாட் வந்து இப்போதைக்கு வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பண்ணலாம். இந்த 2 பொருளை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ஒரு ட்ரைபாட் வந்து நீங்களே வந்துட்டுனா பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். நான் வந்து இதை வந்து உங்கள்கிட்ட காமிக்கணும் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அவ்வளோதான். மித்தபடி சேனல்லாம் நான் வந்து மாற்றலை. அதே மாதிரி பழைய பைக்கு தான் நமக்கு எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா பைக்கு தான் ரிவ்யூ வந்து பண்ணுறதில்ல. அப்படிங்கிட்டிங்கன்னா வண்டி வந்து கிடைக்கல, கொஞ்சம் வந்து சிக்கலாக இருக்குது. வண்டி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க மாட்டேங்குது. ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர்ட்ட நான் வந்து சொல்லி வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். நான் கண்டிப்பாக அந்த வண்டி கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரிவ்யூ வந்து பண்ணுறேன். இல்லை அப்படின்னா வந்து பைக் அப்டேட்ஸ்லாம் வந்துட்டுனா நான் இன்னும் நிறையா இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு அடுத்த வீடியோ நான் வந்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த வீடியோ வந்துட்டுனா அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சோம்னா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வந்து மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். வேறு எதாவது வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சா கீழே காமெண்ட்ஸில் கம்பெனி ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக அதை பற்றி நான் வீடியோ வந்து பண்ணுறேன். அப்புறம் கூடவே இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல்லைக்கான வந்து ஒரு தள்ளிடுங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேஃபாக இருங்க, சேஃபாக ரைட் பண்ணுங்கள். ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, ரொம்பவே முக்கியம். பை ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.